கியர் சைடு நம்ம இப்போ அசம்பிளி பண்ணி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கிளர்ச்சி பிளேட்டு அசம்பிளி பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட் ஆயில் பம்பு எல்லாம் கிளீன் பண்ணி வச்சிருக்கு. ஆயில் பம்பு இன்ஜின் வேலை பார்த்தாலே ஆயில் பம்ப் நம்ம எப்பயுமே பூசி போட்டுருவோம். ஏன்னா ஆயில் சர்க்குலேஷன் இல்லாட்டி வண்டி மறுபடியும் சீஸ் ஆக வாய்ப்பு இருக்கும். அதனால ஆயில் பம்பை மாட்டிக்கிடுவோம். 2 டவல் பின்னு, இங்கே ஒன்று இங்கே ஒன்று போட்டு ஆயில் லூப்ரிகேஷன் அதே மாதிரி போட்டு அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிக்குவோம். இதுக்கு 2 10 mm போல்டு. 10 mm போல்டு கொஞ்சம் நல்லா நீளமாகவே வரும். 1.5 inch போல்டு. ஆயில் பம்ப் மாட்டியாச்சு. இந்த பிரைமரி கியர் நம்ம கிக்கர்லேருந்து கிளச்சு சாப்பிட்டுக்கு பவரை மாத்திர இந்த கியரை மாட்டிக்கிடுவான். இந்த கியரை பார்த்தீங்கன்னா பள்ளமாக இருக்கிறது உள்ளே போகணும். அதுக்கு முன்னாடி ஒரு வாசர், மொத்தம் 4 வாசர் வரும். இது 2 வாசரு கிக்கருக்கு வந்து சின்ன வாசர் வரும். நம்ம பிரைமரி கியருக்கு பெரிய வாசர். வாசரை போட்டிங்கன்னா சேக்கு இருக்காது. இந்த கிக்கர் வாசர் போட்டிங்கன்னா உள்ளே போகாது. பெரிய வாசரை போட்டு இந்த பள்ளமாக இருக்குது மேலே வர மாதிரி வச்சுட்டு இதுக்குள்ள ஒரு கப்பு வாசர், மேலே ஒரு வாசர், காற்று பண்ண காற்று போட்டு லைட்டாக கையிலேயே அமுக்கி விட்டுருவான். அமுக்கி விட்டு காற்று பண்ணி சுற்றுதான்னு பார்க்கணும். காற்று பண்ணி தனியாக சுற்றுது. பிரைமரிக்கு மாட்டியாச்சு. இன்னைக்கு கிக்கரை மாட்டிக்குவோம். இன்னைக்கு கிக்கர் சாப்பிட்டுல நம்ம எப்படி அசம்பிளி பண்ணுறோன்னு பார்த்துக்குறோம். கிக்கர் சாப்பிட்ட பொறுத்தளவு 2 சின்ன வாசரு, ஒரு காற்று பின்னு, கிக்கர் ஸ்ப்ரிங்கி நம்ம பூசு வாங்கியிருக்கோம். ஃபர்ஸ்ட் ஸ்ப்ரிங்கை உள்ள போட்டு இந்த கியரை பார்த்தீங்கன்னா ஒரு சைடு சப்பட்டையாக இருக்கும். த்ரெட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். கொஞ்சம் த்ரெட்டு கம்மியாக இருக்கும். அதே மாதிரி கிக்கர் சாப்பிட்டுலையும் இந்த இடத்துல பிளேனாக இருக்கும். அதே மாதிரி இதுலேயும் ஒரு இடத்துல பிளேனாக இருக்கும். இந்த ரெண்டும் சேமா இந்த புள்ளிக்கு நேராக உள்ள இருக்கும். ரெண்டுமே சேமா அதில் போகிற மாதிரி மாட்டிட்டு உள்ள ஒரு வாசரை போட்டு வீலு நம்ம உள்ள பிடிக்கிறது இதுக்கும் கனெக்ட் ஆகுற அந்த வீலை இதுக்கு மேலே ஒரு வாசருக்கு மேலே கப்பு வாசரை போட்டு இதுக்கு மேலே ஒரு வாசரு, அதுக்கு மேலே காற்று பின்னு. காற்று பின்ன போட்டு காற்று பின்னு உள்ள கரெக்டா லூஸா சுத்துதான்னு பாத்துக்கலாம். இன்னும் சுத்தல. இப்பதான் சவுண்டு கேட்டிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரீயா உள்ள காற்று பின்னு சுத்துது. கிக்கர் அசம்பிளி மாட்டியாச்சு. கேஸ்ல மாட்டிக்கிறோம்.
கிக்கர் நம்ம அசம்பிளி மாட்டி வச்சிருக்கோம். இதை அப்படியே உள்ள போட்டு இந்த இந்த லாக்கு போய் முட்டுற மாதிரி ரைட் சைடு சுத்துனீங்கன்னா போய் லாக் ஆயிரும். லாக் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஹோல்ஸ் இருக்கும். அந்த ஓட்டையில் கரெக்டாக இந்த ஸ்ப்ரிங்கோட இந்த எண்டு உள்ள கரெக்டாக கோர்க்குற மாதிரி வச்சுட்டு கப்பு இது அந்த ஸ்ப்ரிங்கை தாங்கி பிடிக்கிறதுக்காக இதை கரெக்டாக அந்த இடத்துல லாக் பண்ண வச்சுட்டு உள்ள அமுக்கி விட்டுரும். உள்ள அமுக்கிட்டு இந்த இன்னொரு தளவு ஸ்ப்ரிங் அப்படியே ரொட்டேட் பண்ணி இதில் கோர்த்துட்டா முடிஞ்சிச்சு. கிக்கர் சாப்பிட்டு மாட்டியாச்சு. கிக்கர் சாப்பிட்டு மாட்டி முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு லோடுக்காக கொடுக்குற இந்த கியரை இங்கே போட்டுக்குருவான். காற்று பின்னு வச்சுட்டு கீப்பக்கம் காற்று பின்னை தாங்கி பிடிக்கணும். ஏன்னா காற்று பின்ன உள்ளே விழுந்துடக்கூடாது. இன்ஜினுக்குள்ளே விழுந்துச்சுன்னா மறுபடியும் கால் ட்ராப்ல ஆயிடும். மெதுவாக போட்டு இதுக்கு மேலே இந்த கியரை நம்ம எப்படி வேணாலும் போடலாம். கரெக்டாக அந்த காற்று பின்னுக்குள்ளே போகிற மாதிரி வச்சு உள்ள போட்டாச்சு. நெக்ஸ்ட் கிளர்ச்சி பெல்லுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு கப்பு வாசரை போட்டு கிளர்ச்சி பெல்லு லைட்டா சுத்தி உள்ள போட்டாச்சு. இதுக்கு மேல 3 வாசர் வரும். 3 வாசர்ல நீங்க கிளர்ச்சுக்கு மற்ற 2 வாசல் சேராது. அதனால ஒன்றும் பயம் இல்லை. 3 வாசர்ல பெரிய வாசரை ஃபர்ஸ்ட் போட்டு நெக்ஸ்ட் கிளர்ச்சி பிளேட்டை மாட்டிக்கிறோம். கிளர்ச்சி பிளேட்டு நம்ம ஆயில்ல ஊற வச்சிருக்கோம். கிளர்ச்சி பிளேட்டையும் ஸ்டீல் பிளேட்டையும் ஆயில்ல ஊற வச்சிருக்கோம். மெயின் பிளேட்லயும் நம்ம ஆயில போட்டுக்குருவோம். ஆயில போட்டு இதை எப்படி மாட்டணும்னா இது வந்து அவுட்ரு வரும். அவுட்ரு வரத அப்படியே பின்பக்கம் வச்சுட்டு கிளர்ச்சி பிளேட்ல பாத்தீங்கன்னா ஒரு சாஃப்ட் 2 சாஃப்ட் 2 ஹார்டு இருக்கும். இதுல சாஃப்ட் எப்படின்னா கனமா இருக்கும். வெளியே பாத்தீங்கன்னா அட்டை பிசுறடிச்ச மாதிரி இருக்கும். அது வந்து சாஃப்ட். 2 கனமா இருக்கிறது சாப்பிட்டு 2 ஒல்லியா இருக்கும். ஒல்லியா நல்லா வலுவலுன்னு இருக்கும். அது வந்து ஹார்டு. இப்ப நம்ம எப்படி மாட்ட போறோம்னா இது வந்து அவுட்ரு வரும். அதை அப்படியே குப்புறக்க வச்சுக்கிட்டு ஃபர்ஸ்ட் சாஃப்ட். இந்த சாஃப்ட் ஏன் போடுறாங்கன்னா இந்த ஸ்டீல் பிளேட்டை தேய்ச்சிடக்கூடாதுன்றதுனால. நம்ம ஸ்டீல் பிளேட் இல்லை இந்த அலுமினியம் அப்ப தேய்ச்சிடக்கூடாதுன்றதுனால இதை போடுறது. சாஃப்டை ஃபர்ஸ்ட் போடணும். இது எப்படின்னா பிளேட்ல எழுத்து இருக்கும். எழுத்து வெளிப்பக்கம் போற மாதிரி வச்சுட்டு அதே மாதிரி ஸ்டீல் பிளேட்ல இப்படி தடவை பார்த்தா ஒரு சைடு கத்தி மாதிரி இருக்கும். கத்தி மாதிரி இருக்குது நம்ம உள்பக்கம் வரணும். வலுவலுன்னு இருக்கிறது வந்து வெளியே போகணும். அதுக்கப்புறம் 2 நடுவுல காடா இருக்க பிளேட்டு அந்த ஒல்லியா இருக்க பிளேட்டை போடணும். எழுத்து வெளியே தர்றாப்புல. அடுத்து ஒரு ஸ்டீல் பிளேட்டு, அடுத்து ஒரு கார்டு பிளேட்டு, அடுத்து ஒரு ஸ்டீல் பிளேட்டு, அடுத்து சாஃப்டை போட்டு மேல பிரஷர் பிளேட் மாட்டிக்குவோம். இது பாத்தீங்கன்னா இங்க ஒரு மார்க் இருக்கும், பின்னாடி ஒரு மார்க் வரும். நேருக்கு நேரம் மாட்டினீங்கன்னா தான் இது போய் கரெக்டா சீட்டிங் ஆகும். 3 இந்த கேப்ல போற மாதிரி 1 இதுல உட்கார்ற மாதிரி வச்சுட்டு அந்த மாதிரி படி வைக்கணும். இப்போ பாத்தீங்கன்னா 3 இந்த சைடும் ஒரு பிளேட்டு சென்டர் ஆகும். இந்த மாதிரி வர மாதிரி தான் கிளர்ச்சி பிளேட் மாட்டணும். மாட்டியாச்சு. இதுக்கு மேல நட்டு போட்டுக்குருவோம்.
இது பாத்தீங்கன்னா பெரிய வாசர். பெரிய வாசரை இங்க போட்டு இதுக்கு ஒரு நட்டு. இதுக்கு என்ன நட்டு வரும்டா, 19ஆம் நம்பர் சைஸ். இப்ப பாத்தீங்கன்னா உள்ள வச்சு சுத்தையில ஃப்ரீயா சுத்தம், தூக்கி பிடிச்சோம்னா மொத்தமா சேர்ந்து சுத்தம். கிளச் பிளேட்டு கரெக்டா அந்த சைடு பூரா ஒட்டுதான்னு செக்அப் பண்ணி பாத்துக்கோங்க. இதுக்கு மேல 4 ஸ்ப்ரிங்கு, 4 நட்டு 10mm போல்ட போட்டுக்குறோம். ஆப்போசிட்டா முதல் நார்மல் டைட் வச்சுக்குவோம். ஒரு டெஸ்ட் வச்சு ஸ்ப்ரிங் வெளியே நீட்டி இருக்க ஸ்ப்ரிங்லாம் நம்ம கரெக்டா அட்ஜஸ்ட்மெண்ட் வைக்கணும். எல்லாமே சேமா வச்சாச்சு. மறுபடியும் ஒரு டைட்டு சேமா. டைட் வைக்கணும். ஓவர் டைட் வச்சோம்னா பூரா முறிஞ்சுக்கிறோம். இதுக்கு மேல ஒரு பேரிங். இந்த வண்டியை பொறுத்தளவு என்ன கம்பெனில பேரிங் இருக்கோ அதே பேரிங் போடுங்க. செயின் பிரைட் பேரிங், கிளச் பேரிங் இதெல்லாம் கம்பெனி மாத்தி போட்டாலும் பேரிங் வந்து சேராது. லைட்டா லூப்ரிகேஷன் பண்ணிக்கிடுவான் புது பேரிங்னால. நெக்ஸ்ட் ரோட்டாரு. ரோட்டாரை போட்டு இதுக்குள்ள ஒரு வாசரு, ஒரு போல்டு. இதுக்கு மேல ஒரு கேஸ்கெட்டு. கேஸ்கெட்டை அப்புக்குள்ள போட்டுறணும். உப்புக்குள்ள போட்டு அப்படியே மாடிக்கிற வேண்டியதான். மூணு ஸ்க்ரூ, ஸ்டார் ஸ்க்ரூ. இதுக்கு மேல ஒரு ஆயில் ஸ்டெய்னர் போட்டாச்சு. நெக்ஸ்ட் டோரை மட்டும் மாட்டிக்குவான். கிளர்ச் டோரு. கிளர்ச் டோருக்கு 2 ஆயில் சில்ல மாட்டிக்கிடுவான். மேல கிளர்ச் லிவருக்கு வர அந்த ஆயில் சில்ல மாட்டியாச்சு. நெக்ஸ்ட் கியர் ஆயில் சில்லு.
லிவர் லிவருக்கு நல்லா ஆயில போட்டு உள்ள மாட்டிக்கிடுவான். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங்கு, அதுக்கு ஒரு கார்டர் பின்னு, ஒரு ப்ரெஷரு பின்னு. இப்போ இந்த ஸ்ப்ரிங் என்ன பண்ணணும்டா, இது பாடியில் உட்காடுறது, இது பின்னில் உட்காடுறது. இப்போ என்ன பண்ண போகிறோம்டா, இந்த டைப்பில் உள்ளே வச்சு கோர்க்க போகிறோம். பின்னு இங்கே லிவரை பார்த்தீங்கன்னா இந்த ஷேப்பில் இருக்கும். இந்த ஷேப்பில் வச்சுட்டு பின்ன இந்த சைடு போட்டுருவான். போட்டு அதை லைட்டை தட்டி விட்டுக்கிறேன்னா, தட்டி விட்டு அந்த ஸ்ப்ரிங்கு பார்த்தீங்கன்னா தெரியும். லிவர் ஒரு தடவை சேக் பண்ணி பார்த்துக்கிறோன்னா, பின் நம்ம கரெக்டாக உட்கார வச்சிட்டோம். ஒரு தளவு பாடியில் டச் ஆயிருக்கு. இதான் கணக்கு. இதுக்கு மேலே பின்னு லிவரை சேக் பண்ணி பின்னை மாட்டியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா டோருக்கு கரெக்டாக நம்ம காமனான இடத்துல நிற்கிது. பின்னு எல்லாமே கரெக்டாக வேலை பார்க்குது. கிழிச்சு டோரை மாட்டிக்கிடுவான். டோரில் பின்னு டைட்டாக இருக்கு, அதனால டோர்ல இருந்து பின்னு எடுக்கல, அப்படியே கிளர்ச்சி டோரை போட்டுக்குவான். கேஸ்கெட்டு நம்ம மே டோர்ல இருக்கும்போது கேஸ்கெட்டை பார்த்து போடணும். டோரை க்ளோஸ் பண்ணிட்டு லைட்டாக லிவரை நம்பி பார்த்துக்கிறோம். போல்டு ரெண்டு சின்ன சைஸ் மட்டும் இங்கேயும் இங்கேயும். இது எதுக்காக இங்கே வருதுண்டா, கிளாம்பை போட்டுக்குருவான். மற்ற எல்லாமே ஒரே சைஸ் நட்டு தான். போட்டு நட்டை டைட் வச்சுக்குருவான். ஆப்போசிட் நெக்ஸ்ட் கிராங்க் பேரிங் லாக்கா மாட்டிக்கிடுவான். 3 லாக் வரும். 3க்குமே 10 mm போல்டு, சேம் போல்டு. 3 10 mm போல்டு, சேம் போல்டு வரும். இந்த பின்னு மாட்டும் போது நம்ம என்ன பண்ணணும்டா,
பின்ன நம்ம நார்மலாக மாட்டக்கூடாது. நீங்கள் உள்ள நல்லா பார்த்தா தெரியும், இதுக்குள்ள ஒரு காடி தெரியும், பேரிங் காடி. இந்த காடியில் தான் நம்ம எப்பயுமே இந்த பின்னு கரெக்டாக போய் கோர்த்துருக்கணும். அந்த பேரிங் காடிக்குள்ள இப்போ நான் அந்த டெஸ்ட் விட்டுருக்கேன், அந்த காடியில் கரெக்டாக இருக்கா, அந்த பின்னு அந்த காடியில் வைக்கிற மாதிரி வச்சு கரெக்டாக மாட்டணும். நம்ம நார்மலாக மேலே வச்சு மாட்டினோம்னா பேரிங் உள்ளே போயிடும். என்ன ஆகும்டா, நம்ம கேஸுக்கும் பேரிங்க்கும் கேப்பில் போயிடும். நம்ம என்ன பண்ணணும், கரெக்டாக அந்த பேரிங்க்கு 2 காடிக்கு நடுவில் வச்சு கரெக்டாக மாட்டணும். இதில் பார்த்தா தெரியும், இந்த பின்னும் நான் காமிச்ச காடியும் கரெக்டாக போய் உட்காந்துருக்கணும். இந்த காடி போய் அதுக்குள்ளே கரெக்டாக உட்காரணும். இது மாட்ட கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஒன்று நீங்கள் கரெக்டாக வச்சு நார்மல் டைட் வச்சிட்டிங்கன்னா மற்ற ரெண்டுமே கரெக்டாக வந்துடும். நார்மல் டைட்னா ஸ்பானர் போட்டு இல்லை, கையிலேயே நீங்கள் இழுத்தாலும் கரெக்டாக வந்துடும். டைட் வைக்கிறதுக்கு முதல்ல ஒரு தடவை செக்அப் பண்ணிக்கோங்க, மூணுமே கரெக்டான காடியில் உட்காந்துருக்கா என்னாண்டு ஒரு தடவை செக்அப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு டைமிங் செயின். டைமிங் செயினுக்கு நல்லா ஆயில் கொடுத்துருவான். டைமிங் செயினை போட்டுக்குருவான். டைமிங் செயினை போட்டு சைடு போட்டாச்சு. இதுக்கப்புறம் டைமிங் செயின் பேடை போட்டு கிளாம்பு. இந்த கிளாம்பு எப்படி வரணும்டா, இந்த மோல்டிங்கில் போட்டு இந்த நட்டு நம்ம நார்மல் டைட் வச்சுருந்தோம், அந்த கழட்டிக்குவோம். இதை போட்டு ஒரு பெரிய போல்ட்டு, ஒரு 10ஆம் நம்பர் போல்ட்டு, ஒரு சின்ன போல்ட்டு ஒன்று. நெக்ஸ்ட்டு இந்த கப்பு, இந்த டவல் பின்ன கரெக்டாக இந்த காடி அதுக்குள்ளே கரெக்டாக உட்கார மாதிரி உள்ளே போட்டுக்குருவான். ஸ்ப்ரிங்கை போட்டு அதையும் டைட் வச்சுக்குருவான். ஒரு 8mm போல்டு, மூணையுமே டைட் வச்சுக்குருவான். நெக்ஸ்ட் இந்த பேரிங், இது வந்து புதுசில் நான் உள்ளே இருந்து தள்ளும் போது டிஃப்ரெண்ட் தெரியும். இதில் ஷேக்கிங் அதிகமாக இருக்கும், இதில் ஷேக்கிங்கே இருக்காது. ஃபுல் இன்ஜின் பார்த்தா பேரிங். இந்த பேரிங் எதுக்கு புதுசு போகிறதுன்னா, ஒன்வே கிளச்சு வேலை பார்க்கையில் சவுண்டு கொஞ்சம் கூடும். செல்ஃப் மோட்ரு இப்போதைக்கு நார்மலாக மாட்டி வச்சுக்கிடுவான். ஏன்னா நம்ம மாட்டினதுக்கப்புறம் உள்ளே இருக்க வீலு எதுவும் கலண்டுருச்சுன்னா
மறுபடியும் இங்கே டோரை பிரிக்கிறாப்புல இருக்கும். அதனால செல்ஃப் மோட்டரை நார்மலாக மாட்டியாச்சு. நட்டுக்கிட்டு எதுவும் போட போகிறது இல்லை. நெக்ஸ்ட்டு கிளர்ச்சி சுவிட்சு, ஒரு ஸ்ப்ரிங்கு, அதுக்கு மேலே போடுற இதை போட்டு உள்ள சேஸுக்குள்ள அந்த கியர் செலக்டர்கிட்ட வச்சிடணும். செலக்டர்கிட்ட அந்த ஸ்ப்ரிங் இதை போட்டு வச்சுட்டு நம்ம சுவிட்சு புதுசு மாற்றலை. இதில் இந்த ஓரிங்கை போட்டு இதில் கொஞ்சம் ஆயில் ஏன் போடுறோம்டா, நம்ம உள்ள போகையில் ஓரிங் வந்து கரெக்டாக போயிருக்கணும். ஆயிலுக்கு போட்டு லூப்ரிகேஷன் பண்ணணும், இல்லாட்டி பேஸ்ட் போட்டுக்கலாம். ஆயில் போட்டாலே போதும். ஆயிலை போட்டு உள்ள போட்டு டைட் வச்சுக்கிடுவான். 8mm போல்டு, 2 போல்டு. ஒன்வே கிளர்ச்சி பால்ஸ் பூரா மாற்றியாச்சு. நம்ம அதை எடுக்கலை, ஏன்னா அது கொஞ்சம் ஆள் சப்போர்ட் வேணும். அது எப்படின்னா நம்ம வெளியே கழட்டி இதில் வச்சு பார்த்து எடுக்க முடியாது, வீடியோ தெளிவாக எடுக்க முடியாது. அதனால் நம்மளே மாட்டியாச்சு. இது என்ன கணக்குன்னா, ரைட் சைடு சுற்றும்போது சுற்றக்கூடாது, ரிவர்ஸில் சுற்றும்போது சுற்றணும். அந்த மாதிரி மாட்டுங்க. மாட்டிட்டு இந்த காற்று பின்னு இதில் ஆயில் போட்டுக்குருவான். ஆயில் பட்டாச்சு. இப்போ இந்த இது வந்து கரெக்டாக அந்த காற்று பின்னில் போகணும். போட்டாச்சு. நட்டை போட்டுக்குருவான். ஒரு வாசரு 19ஆம் நம்பர் சைஸு நட்டு ஒன்று. நம்ம வாசர் எப்படி வேணாலும் போட்டுக்கலாம், இது நார்மல் வாசர் தான். நட்டை போட்டு டைட் வச்சுக்குருவான். செல்ஃப் மோட்டர்ல இருந்து வீலை மாட்டியாச்சு. மாட்டிட்டு நம்ம டோரு மாட்டிட்டு ஒரு கப்பு வாசரு மேல ஒரு வாசரு, நீ டோரை போட்டு க்ளோஸ் பண்ணிக்கிடுவான். கேஸ் கிட்ட போட்டு இதுக்கெல்லாம் எந்த பேஸ்ட்டும் போட போறது இல்லை. டோரை மாட்டிக்கிறோம். இதுல பாத்தீங்கன்னா 2 பெரிய நட்டு, 2 பெரிய நட்டு மட்டும் வரும். 2 பெரிய நட்டு எங்க வரும்னா, இங்க டாப்ல இங்க ஒண்ணு வரும், இதுக்கு நேர ஆப்போசிட் 2 மட்டும் பெரிய நட்டு, மற்ற எல்லாமே நார்மல் தான்.